வணக்கம் நண்பர்களே. சிவசக்தி மேட்ரிமோனி வழங்கும் இலவச திருமண வரன்களை பற்றி வாங்க பார்க்கலாம். பெயர் ராகவி, வயது 29, ராசின்னு பார்த்தீங்கன்னா மேஷ ராசிங்க. ஜாதி வன்னியர் இனத்தை சார்ந்தவங்க. படிப்பு சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்காங்க. வேலை கவர்மெண்ட் ஜாபில் ஒர்க் பண்ணிட்டு வராங்க. திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு முதல் மனங்க. முகவரி காரைக்குடியில் வசிக்கிறாங்க. இவங்களுக்கு சொந்தமாக வீடு நிலம் வசதி உண்டுங்க. இவங்க உடன் பிறந்தவன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணன் மட்டும்தாங்க. அவங்களுக்கும் திருமணம் ஆயிடுச்சு. இவங்களுடைய பெற்றோர் பார்த்தீங்கன்னா அம்மா அப்பா இருவருமே விவசாய தொழில் தாங்க செஞ்சுட்டு வராங்க. ஓரளவு வசதியுள்ள நடுத்தர குடும்பத்தை சார்ந்த பெண்ணும் கூட. இவங்களுடைய எதிர்பார்ப்புன்னு பார்த்தீங்கன்னா ஜாதி தடையில்லைங்க. வயது வரம்பு 30 to 35 இருந்தால் போதுமானதுன்னு சொல்லியிருக்காங்க. படிப்புன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டிகிரியாவது முடிச்சிருந்தா பரவாயில்லன்னு சொல்லியிருக்காங்க. தனக்கு வரக்கூடிய கணவருக்கு பார்த்தீங்கன்னா மாத வருமானமாக 10,000 ரூபா வந்தாலும் போதுமானதுன்னு சொல்லியிருக்காங்க. தன்னை அன்புடனும் மக்களுடனும் பார்த்துக்கொள்கிற ஏற்றுக்கொள்கிற நல்ல அன்பான மணமகன் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு மந்த்லி இன்கம்னு பார்த்தீங்கன்னா 45,000க்கு மேலே வந்துக்கிட்டே இருக்குங்க. இவர்களை பற்றிய மேலும் விவரம் அறிய கீழே கொடுக்கப்பட்டுள்ள மெயில் காண்டாக்ட் செய்து மற்ற விவரங்களை தெரிந்து கொள்ளுங்க. வாங்க நண்பர்களே, அடுத்த வரன்களை பற்றி பார்க்கலாம். பெயர் வர்ஷினி, வயது 33, ராசி விருச்சக ராசி. ஜாதின்னு பார்த்தீங்கன்னா முதலியார் இனத்தை சார்ந்தவங்க. படிப்பு எம்எஸ்சி முடிச்சிருக்காங்க. வேலை டெக்ஸ்டைல் ஷாப்பும் சொந்தமாக வச்சு நடத்திட்டு வராங்க. இவங்களுடைய திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா இது இவங்களுக்கு முதல் மனங்க. முகவரி வேளாங்கண்ணியில் வசிக்கிறாங்க. இவங்களுக்கு சொந்தமாக வீடு நிலம் வசதி உண்டுங்க. இவங்க உடன் பிறந்தவன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அக்கா மட்டும்தாங்க. அவங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சு. இவங்களுடைய பெற்றோர் பார்த்தீங்கன்னா தன்னுடைய பெண்ணுக்கு ஒரு சிறிய குறை இருக்கிறதுனால அவங்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் செய்து தரேன்னு சொல்லியிருக்காங்க. தன்னுடைய பெண்ணின் குறைகளை ஏற்றுக்கொள்கிற புரிந்து கொள்கிற நல்ல அன்பான மணமகன் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. தனக்கு வரக்கூடிய கணவர் பார்த்தீங்கன்னா ஒரு டிகிரியாவது முடிச்சிருந்தா பரவாயில்லன்னு சொல்லியிருக்காங்க. குறைந்த அளவு வசதி இருந்தாலும் போதுமானது. கூட்டு குடும்பமாக இருந்தால் இன்னும் சிறப்பானதுன்னு சொல்லியிருக்காங்க. மணமகன் எந்த மாநிலத்தை சார்ந்தவராக இருந்தாலும் பரவாயில்ல சம்மதம்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய பெற்றோர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா தங்களுடைய பெண்ணின் ஃபோட்டோவை கொஞ்சம் மறைத்த மாதிரி போடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே சம்மதம் அப்படிங்கிறது பட்சத்தில் தங்களுடைய பெண்ணின் ஃபோட்டோவையும் அட்ரஸையும் கொடுத்து விடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர்களை பற்றிய மேலும் விவரம் அறிய கீழே கொடுக்கப்பட்டுள்ள மேலடி காண்டாக்ட் செய்து மற்ற விவரங்களை தெரிந்து கொள்ளுங்கள். பெயர் ஸ்ரீஜா, வயது 31, ராசி கும்பராசி. ஜாதி நாடாரணத்தை சார்ந்தவங்க. படிப்புன்னு பார்த்தீங்கன்னா ஐடிஐ முடிச்சிருக்காங்க. வேலை கவர்மெண்ட் ஜாபில் ஒர்க் பண்ணிட்டு வராங்க. திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா முதல் மற்றும் மறுமணமாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லியிருக்காங்க. இது இவங்களுக்கு முதல் மனங்க. முகவரி தாராபுரத்தில் வசிக்கிறாங்க. இவங்களுக்கு சொந்தமாக வீடு நிலம் வசதி உண்டுங்க. இவங்க உடன் பிறந்தவன்னு பார்த்தீங்கன்னா யாரும் கிடையாதுங்க. இவங்களுடைய பெற்றோர் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு சிறு வயதாக இருக்கும்போதே இறந்துட்டாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா பாட்டி வீட்டில் தாங்க வசிக்கிறாங்க. பாட்டிக்கும் ரொம்ப வயதானதுனால உடல்நிலை சரியில்லாதனால தன் பேத்தியின் திருமணத்தை உடனடியாக நடத்திடணும் அப்படிங்கிற காரணத்தினால உடனடி திருமணம் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. மணமகன் ஏழ்மை குடும்பத்தை சார்ந்தவராக இருந்தாலும் சம்மதம்னு சொல்லியிருக்காங்க. வேறு எந்த எதிர்பார்ப்பும் கிடையாதுங்க. இவங்களுக்கு மந்த்லி இன்கமும் பார்த்தீங்கன்னா 35,000க்கு மேலே வந்துக்கிட்டு இருக்குங்க. போதிய அளவு வசதி இருந்தாலும் போதுமானதுன்னு சொல்லியிருக்காங்க. தங்களை அன்புடனும் அக்கறையுடனும் புரிந்து கொள்கிற ஏற்றுக்கொள்கிற நல்ல அன்பான மணமகன் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. மணமகன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, எந்த மாநிலத்தை சார்ந்தவராக இருந்தாலும் சரின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய எந்த ஒரு ஆதரவும் இல்லாத தனிமையில் வசிக்கிற எனக்கு ஒரு வாழ்க்கை கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இவர்களை பற்றிய மேலும் விவரம் அறிய கீழே கொடுக்கப்பட்டுள்ள மெயிலடி காண்டாக்ட் செய்து மற்ற விவரங்களை தெரிந்து கொள்ளுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அருகில் இருக்கும் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகும். நன்றி நண்பர்களே.